ஹாய், வெல்கம் டு மஞ்சு பிளாக்ஸ். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் இனிமையாக அமைய வாழ்த்துக்கள். வாங்க என்ன சமையல் போய் கேட்கலாம். இட்லி, உளுந்த வடை, சாம்பார், சட்னி. வாங்க சாப்பிட்லாம். இன்னைக்கு என்ன சமையல்? சாம்பார், அவியல்மா. அவியலுக்கு சாம்பாருக்கு தேவையான காயெல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேன். எப்படி கட் பண்ணணும் அப்படின்ற ஒரு இருக்குது, அதையும் உங்களுக்கு நான் வீடியோவில் போடுறேன். சாம்பாருக்கு காய் கட் பண்ணியாச்சு. கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம், அப்புறம் புளியும் ஊறப்பட்டு வச்சுருக்கு. சாம்பாருக்கு தேங்காயும் கட் பண்ணியிருக்கு. தேங்காய் அவியலுக்கும் தேங்காய் போடணும், சாம்பாருக்கும் தேங்காய் போடணும். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு. இந்த வெங்காயம் அவியலுக்கு, இது அவியல் காய். வாழைக்காய் போடுவோம். வாழைக்காய், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, அவரைக்காய், புடலங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட் இதெல்லாம் போடுவாங்க. இன்னும் போடுவாங்க, சேனைக்கிழங்கு இதெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் கிடைக்கல, அதனால நாங்கள் வாங்கலை. அதனால் இந்த காய் தான் போட்டிருக்கோம். அவியலுக்கு இப்படி நீள நீளமாக தான் நறுக்கணும். அவியலுக்கு காய் வேக வச்சாச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சாச்சு. மூடி வச்சிடணும். இதுக்கு நடுவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கேக் சாப்பிட போகிறோம். நேற்று நைட்டு நியூ இயர் செலிப்ரேஷனுக்காக கேக் வாங்கினோம். அந்த கேக்கை நேற்று நைட்டு சாப்பிடவே முடியலங்க. தம்பி அழுதுட்டானா, அதனால் நான் கேக் வச்சுட்டு போயிட்டேன். அதனால் நான் இப்போ சாப்பிட போகிறேன். வாவ், எப்படி இந்த கட் பண்ணுறதுன்னு தெரியலையே. இது நமக்கு வேண்டாம், டிஸ்டர்பாக இருக்குது. சூப்பராக இருக்கு. நம்ம கேக் சாப்பிட்டதுக்குள்ளேயும் அத்தை சாம்பார் வச்சுட்டாங்க, கொதிச்சிட்ருக்கு. நம்ம சாம்பார் தாளிசம் பண்ண போகிறோம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ நம்ம கடுகு போட போகிறோம். நல்லா காஞ்சிட்டு இப்போ வெங்காயம் போட போகிறோம். கருவேப்பிலை. ஸ்மெல்லே சூப்பராக இருக்குது. மண்பானையில் செய்கிறனாலும் வெங்காயம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு வத்தலை 4 கிள்ளி போட்டுறோம். ஷப்பா இருக்கு. எதுக்கு இதே பட்டை போட்டிருக்கீங்க? நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது மண்பானையில் சமைச்சு இப்படி தான் பட்டை போட்டு சாப்பிடுவோம். உங்கள் சின்ன வயசில் சுட சுட சாதம், சுவையான சாம்பார், வாங்க சாப்பிட்லாம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் இந்த ஸ்பெஷல் தான். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.